இப்போ பருவகால மாற்றம் மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா வீசிங் ப்ராப்ளம் ஏற்கனவே இருக்குது அப்படின்றவங்களுக்கு மூச்சு விடவே ரொம்ப சிரமப்படுவாங்க இல்லையா. மூச்சு விடுறதுல இருக்கக்கூடிய கஷ்டத்தை நாளடைவில் படிப்படியாக கம்மி பண்ணுறதோட மட்டும் கிடையாது, நுரையீரல் உறுப்பியை தூய்மைப்படுத்தி ஆரோக்கியமாக செயல்பட வைக்கும். இல்லை சைனசைட்டிஸ், மைக்ரைன் இந்த 2 நோய் பாதிப்பு உங்களில் யாருக்காவது இருக்குது அப்படின்னா தலைவலி, தலைபாரம் அதிகமாக இருக்கும் இல்லையா. அப்போ நீங்கள் என்ன செய்யலாம், இந்த திரிகட்டு சூரணம் 1 டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக இதில் பால் சேர்த்து, பசும்பால் சேர்த்து நல்லா குழைத்து நெற்றியில் இங்கேருந்து இங்கே வரைக்கும் பற்று மாதிரி போடணும். ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் வெந்நீர் கொண்டு நீங்கள் தொடச்சும் அதை வைப் பண்ணி எடுத்துடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம உடம்புல 2 முக்கியமான உடல் உறுப்புகளை தூய்மைப்படுத்தி ஆரோக்கியமாக செயல்பட வைக்கும். அது என்னன்னு பார்த்தா இதயம் உறுப்பு. இதயத்தோட தசைகளை வலுவடைய செய்யும், இதயத்துக்கு ரத்த ஊட்டத்தை சீராக வைக்கும். இதனாலேயே பார்த்தா மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பை கொஞ்சம் கம்மி பண்ணக்கூடிய தன்மையும் பார்த்தா திரிகட்டு சூரணத்தில் அதிகமாக இருக்குது. இதோட மட்டும் இல்லை, 2வது முக்கியமான உடல் உறுப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா கல்லீரல் உறுப்பு. வணக்கம், நான் டாக்டர் மைதிலி. சளி அதிகமாக இருக்குது, ஒரு சிலருக்கு நெஞ்சு சளி அளவுக்கு அதிகமாக சேர்ந்துருக்கும் இல்லையா, இல்லை வறட்டிருமல் அப்படின்ற ட்ரை காஃப் அதிகமாக இருக்குது, பேசும்போது ஒரு சிலருக்கு தொண்டை பகுதியில் கரகரப்பு ஏற்படும் இல்லையா, இது மாதிரியான நோய் பாதிப்புலாம் இருக்குது அப்படின்றவங்களுக்கு இயற்கையாகவே ரொம்ப சீக்கிரமே அந்த பாதிப்புலேருந்து வெளிவரத்துக்கு ரொம்பவே உதவியாக இருக்கக்கூடிய திரிகட்டு சூரணம் அப்படின்ற முக்கியமான ஒரு ஆயுர்வேத மூலிகை மருந்து. இது பார்த்திங்கன்னா சுக்கு, மிளகு, திப்பிலி அப்படின்ற 3 முக்கியமான ஆயுர்வேத மூலிகைகளை மூலப்பொருளாக கொண்டு தயாரிக்கப்படுறது தான் திரிகட்டு சூரணம் அப்படின்னு சொல்லுவோம். ஆயுர்வேதா சித்தா மெடிக்கல் ஷாப்பில் கேட்டிங்க அப்படின்னா திரிகட்டு சூரணம் கிடைக்கும். அப்படி இல்லை நீங்கள் சொந்தமாக வீட்லேயே தயார் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் எப்படி தயார் பண்ணலான்றதை பற்றி இன்றைக்கி நிகழ்ச்சியில் தெளிவாக பார்க்கலாம். முதல்ல இப்போ சளி அதிகமாக இருக்குது, நெஞ்சு சளி அளவுக்கு அதிகமாக இருக்குது, வறட்டிருமல், ட்ரை காஃப், இரும்பிட்டே இருப்பாங்க கண்ட்ரோல் இல்லாமல், இது மாதிரியான நோய் பாதிப்புலாம் இருக்குது அப்படின்றவங்க ஃபார்மசியில் திரிகட்டு சூரணம் வாங்கி வீட்டில் வைத்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் அளவு திரிகட்டு சூரணம், கூடவே கொஞ்சமாக தேவையான அளவு தேன் சேர்த்து நல்லா குழைத்து காலை உணவுக்கு 30 நிமிடம் முன்னாடி இதை நீங்கள் சாப்பிட்டுடணும். சாப்பிட்ட உடனே ஒரு 1/2 கிளாஸ் வெந்நீர் குடிச்சுக்கலாம். அதே மாதிரி தேன் சேர்த்து நல்லா குழைத்து இரவு உணவுக்கு 30 நிமிடம் முன்னாடி இதை நீங்கள் சாப்பிட்டுடணும். இப்படி தொடர்ச்சியாக ஒரு 5லேருந்து 6 நாட்கள் 2 வேளை ஒரு நாளைக்குன்னு நீங்கள் எடுத்துகிட்டே வந்தீங்க அப்படின்னாலே 5-6 நாட்களில் சளி, இருமல், வறட்டிருமல், தொண்டை கரகரப்பு அதிகமாக இருக்குது, தொண்டை பகுதியில் பேசும்போது குத்துறா மாதிரி இருக்குது அப்படின்ற பாதிப்பு எல்லாமே இயற்கையாகவே ஒரு வாரத்திலே சரியாக போயிடும். அதுவே ஆஸ்துமா, சிஓபிடி, இல்லை பிராங்கைட்டிஸ், நிமோனியா மாதிரியான பாதிப்புலாம் இருக்குது அப்படின்றவங்க நீங்கள் என்ன செய்யலாம், 1 மாதம் வரைக்கும் தொடர்ச்சியாக ஒரு நாளைக்கு 2 வேளைன்னு 30 நாட்கள் தொடர்ச்சியாக நீங்கள் இதை எடுத்துகிட்டே வரலாம். இப்போ பருவகால மாற்றம் மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா வீசிங் ப்ராப்ளம் ஏற்கனவே இருக்குது அப்படின்றவங்களுக்கு மூச்சு விடவே ரொம்ப சிரமப்படுவாங்க இல்லையா. மூச்சு விடுறதுல இருக்கக்கூடிய கஷ்டத்தை நாளடைவில் படிப்படியாக கம்மி பண்ணுறதோட மட்டும் கிடையாது, நுரையீரல் உறுப்பியை தூய்மைப்படுத்தி ஆரோக்கியமாக செயல்பட வைக்கும். நுரையீரலில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகள் இருக்கு இல்லையா, அது அத்தனையும் வெளியேற்றம் செய்து நுரையீரலோட செயல்திறனையே அதிகப்படுத்தக்கூடிய தன்மை பார்த்தா திரிகட்டு சூரணமில் அதிகமாக இருக்குது. இதோட மட்டும் இல்லை, திரிகட்டு சூரணம் அப்படின்றது உடம்பில் எந்த ஒரு ஜாயிண்ட் பெயினாக இருந்தாலும் சரி அதை சீக்கிரமே கம்மி பண்ணிடும். வலி மட்டும் இல்லை, இப்போ ஆர்த்ரைட்டிஸ் மாதிரியான நோய் பாதிப்பு இருக்குது அப்படின்றவங்களுக்கு எலும்பு வலி இருக்கும், கூடவே மூட்டு பகுதியில் வலியோடு சேர்ந்து வீக்கம் இருக்கும் இல்லையா, இந்த வீக்கத்தையும் இயற்கையாகவே கம்மி பண்ணும். ஏன்னா திரிகட்டு சூரணமில் இயற்கையான வலி நிவாரணியாக செயல்படக்கூடிய முக்கியமான வேதிப்பொருட்கள், இது கூடவே ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி குணங்களும் அதிகமாக இருக்கிறதால வலி, வீக்கம் இது 2த்தையும் இயற்கையாகவே கம்மி பண்ணிடும். இப்போ உடம்புல வலி இருக்குது, கை கால் வலி, மூட்டு வலி, முழங்கால் வலி, எந்த வலியாக இருந்தாலும் சரி ஒரு நாளைக்கு ஒரு வேளை நீங்கள் இந்த 1/2 டீஸ்பூன் திரிகட்டு சூரணத்தை தேன்லேயும் குழைத்து சாப்பிடலாம். இல்லை உடல் வலி ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்றவங்க 1/2 டீஸ்பூன் திரிகட்டு சூரணத்தை 1 கிளாஸ் வெந்நீரில் கலக்கியும் நீங்கள் டீ, காஃபிக்கு பதிலாக குடிச்சிடலாம். காலையில் குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஈவினிங்கில் ஒரு 4-5 மணி அளவில் டீ, காஃபி குடிக்கிற பழக்கம் இருக்குது அப்படின்னா அதுக்கு பதிலாக இந்த திரிகட்டு சூரணம் தேநீர் மாதிரி தயார் பண்ணி நீங்கள் குடிச்சிடலாம். இந்த தண்ணியை நீங்கள் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்படியே 1/2 டீஸ்பூன் திரிகட்டு சூரணம் 1 கிளாஸ் வெந்நீரில் நல்லா கலக்கிட்டு ஈவினிங் 4-5 மணிக்கு டீ, காஃபிக்கு பதிலாக நீங்கள் இதை குடிச்சிடலாம். இந்த திரிகட்டு சூரணம் எத்தனை நாட்கள் நீங்கள் குடிக்கலான்னு கேட்டிங்கன்னா, ஆர்த்ரைட்டிஸ் நோய் பாதிப்பு இருக்கிறவங்க 30லேருந்து அதிகபட்சம் 60 நாட்கள் வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். 60 நாட்களுக்கு மேலே எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஆயுர்வேதா இல்லை சித்தா மருத்துவர் ஆலோசனையோடு எடுக்கிறது உங்கள் ஆரோக்கியத்துக்கு நல்லது. இந்த திரிகட்டு சூரணம் அப்படின்றது பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல 2 முக்கியமான உடல் உறுப்புகளை தூய்மைப்படுத்தி ஆரோக்கியமாக செயல்பட வைக்கும். அது என்னன்னு பார்த்தா இதயம் உறுப்பு. இதயத்தோட தசைகளை வலுவடைய செய்யும், இதயத்துக்கு ரத்த ஊட்டத்தை சீராக வைக்கும். இதனாலேயே பார்த்தா
மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பை கொஞ்சம் கம்மி பண்ணக்கூடிய தன்மையும் பார்த்தா திருக்கட்டூர் சூரணத்தில் அதிகமாக இருக்குது. இதோட மட்டும் இல்லை, ரெண்டாவது முக்கியமான உடல் உறுப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா கல்லீரல் உறுப்பு. கல்லீரலில் தேங்கி இருக்கக்கூடிய அத்தனை கழிவுகளை வெளியேற்றம் செய்து கல்லீரல் உறுப்பை தூய்மைப்படுத்தி ஆரோக்கியமாக செயல்பட வைக்கும். இதில் ஹெப்பாட்டோ ப்ரொடக்டிவ் குணங்கள் அப்படின்றது அதிக அளவில் இருக்கிறதால கல்லீரலோட செயல்திறனையும் அதிகப்படுத்தும். ரொம்ப குறிப்பாக பார்த்தீங்கன்னா மஞ்சள் காமாலை அப்படின்ற ஜாண்டிஸ் நோய் பாதிப்பு, ஹெப்பாடைட்டிஸ் நோய் பாதிப்புலாம் ஏற்கனவே இருக்குது உங்களில் யாருக்காது அப்படின்னா அந்த நோய் தீவிரத்தை படிப்படியாக கம்மி பண்ணக்கூடிய தன்மையும் திருக்கட்டூர் சூரணமில் அதிகமாக இருக்குது. இதோட மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மையை நல்ல பல மடங்கு அதிகப்படுத்தும். இதனாலே பார்த்தா அடிக்கடி வரக்கூடிய சளி, இருமல், காய்ச்சல் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பையும் தடுக்க முடியும். ஒருவேளை சளி இருக்குது, காய்ச்சல் இருக்குது அப்படின்னா அந்த இன்ஃபெக்ஷனை எதிர்த்து போராடக்கூடிய தன்மையும் பார்த்தா இந்த திருக்கட்டூர் சூரணமில் அதிகமாக இருக்குது. ரொம்ப குறிப்பாக உடல் எடையை பராமரிக்கும். திருக்கட்டூர் சூரணம் எப்படி உடல் எடையை பராமரிக்கும்னு கேட்டிங்கன்னா செரிமானத்தை சீராக வைக்கும். செரிமானம் சீராக இருந்துருச்சு அப்படின்னாலே அஜீரணம்லாம் வராமல் பார்த்துக்குறோம், இல்லை மலசிக்கல் பாதிப்பு வராமல், கான்ஸ்டிபேஷன் அப்படின்ற மலசிக்கல் வராமல் பார்த்துக்குறோம் அப்படின்னாலே உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் பராமரிக்க முடியும். செரிமானத்தை சீராக வைக்கிறது மூலமாக உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் பராமரிக்கிறதுக்கும் திருக்கட்டூர் சூரணம் அப்படின்றது ரொம்பவே உதவியாக இருக்கும். நம்ம உடம்புல பொதுவாக மெட்டபாலிசத்தை தூண்டும். இதனாலே பார்த்தா உடல் எடையை பராமரிக்க முடியும். அதே சமயம் நான் சொன்ன மாதிரி அஜீரணம்லாம் ஏற்படாமல் தடுக்கும். நல்ல இயற்கையான ஒரு மலமிளக்கியாக செயல்படும். கான்ஸ்டிபேஷன் அப்படின்ற மலசிக்கல் பாதிப்பு உங்களை யாருக்காவது இருக்குது அப்படின்னா அந்த நோய் தீவிரத்தையும் கம்மி பண்ணிடும். அதே சமயம் IBS அப்படின்னு சொல்லுவோம், அதாவது இரிட்டபிள் பவல் சின்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நோய் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா சாப்பிடும்போதே ஒரு சிலருக்கு மோஷன் வரா மாதிரி ஒரு உணர்வு இருக்கும், இல்லை சாப்பிட்டு முடித்த உடனே ஒரு சிலர் ஸ்டூல்ஸ் பாஸ் அவுட் பண்ணிவிடுவாங்க. அப்படி இல்லைன்னா மோஷன் வரலைனாலும் மோஷன் வரா மாதிரியான ஒரு உணர்வு இருந்துகிட்டே இருக்கும் சாப்பிட்டு முடித்த உடனே. இந்த மாதிரி IBS அப்படின்ற குடல் அழற்சி நோய் பாதிப்பு உங்களை யாருக்காவது இருக்குது அப்படின்னாலும் அந்த தீவிரத்தையும் கம்மி பண்ணக்கூடிய தன்மை திருக்கட்டூர் சூரணமில் அதிகமாக இருக்குது. இதோட மட்டும் இல்லை, சைனசைட்டிஸ், மைக்ரைன் இந்த 2 நோய் பாதிப்பு உங்களை யாருக்காவது இருக்குது அப்படின்னா தலைவலி, தலைபாரம் அதிகமாக இருக்கும் இல்லையா, அப்போ நீங்கள் என்ன செய்யலாம், இந்த திருக்கட்டூர் சூரணம் 1 டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக இதில் பால் சேர்த்து, பசும்பால் சேர்த்து நல்லா குழைத்து நெற்றியில் இங்கேருந்து இங்கே வரைக்கும் பற்று மாதிரி போடணும். ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் வெந்நீர் கொண்டு நீங்கள் தொடச்சும் அதை வைப் பண்ணி எடுத்துடலாம். அப்படி இல்லைன்னா ஃபேஸை நீங்கள் வாஷ் பண்ணிடலாம். கண்களில் படக்கூடாது, நெற்றியில் மட்டும் பற்று மாதிரி அப்ளை பண்ணணும். இப்படி தொடர்ச்சியாக ஒரு 5லேருந்து 6 நாட்கள், ஒரு நாளைக்கு ஒரு தடவை நெற்றியில் பற்று போட்டிங்க அப்படின்னாலே தலைவலி மட்டும் இல்லை, தலை பாரமும் இயற்கையாகவே கம்மி பண்ணுறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ இந்த திருக்கட்டூர் சூரணம் நாட்டு மருந்து கடை, ஆயுர்வேதா, சித்தா மெடிக்கல் ஷாப்பில் நீங்கள் வாங்கி பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா நல்ல கம்பெனியாக பார்த்து வாங்கி தாராளமாக பயன்படுத்தலாம். அப்படி வீட்டில் நீங்கள் சொந்தமாக அரைத்து பயன்படுத்தணும்னு நினைக்கிறவங்களா இருந்தால் சுக்கு, மிளகு, திப்பிலி 3மே சம அளவில் எடுத்துக்கணும். தனித்தனியாக வெயிலில் நல்லா காய வைத்து உலர்த்தி அதை பொடி மாதிரி செய்து நல்லா அரைத்து பொடி செய்து வைத்துக்கணும். தனித்தனியாக பொடி செய்து ஒவ்வொன்றுத்தையும் நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இதை நல்லா ஜலிச்சதுக்கு அப்புறமா இந்த சுக்கு பொடி, மிளகு பொடி, திப்பிலி பொடி 3த்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கலக்கி ஒரு ஸ்டீல் பாக்ஸ் இல்லை கண்ணாடி கண்டெய்னரில் வீட்டில் ஸ்டோர் செய்து வைத்துக்கோங்க. இதை தொடர்ச்சியாக நான் சொன்ன மாதிரி சளி, இருமல், நுரையீரல் சம்மந்தப்பட்ட பாதிப்பு இருக்குது அப்படின்றவங்க 1/2 டீஸ்பூன் பொடியில் தேன் சேர்த்து நல்லா குழைத்து காலை உணவுக்கு முன்னாடி, அதே மாதிரி இரவு உணவுக்கு முன்னாடி எடுத்துக்கலாம். ஆர்த்ரைட்டிஸ் நோய் பாதிப்பு இருக்குது, இல்லை உடல் எடையை கம்மி பண்ணுறதுக்கெலாம் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா அதே மாதிரி 1/2 டீஸ்பூன் திருக்கட்டூர் சூரணத்தை 1 கிளாஸ் வெந்நீரில் நல்லா கலக்கிட்டு காலை உணவுக்கு முன்னாடி இல்லை ஈவினிங் 4-5 மணிக்கு டீ, காஃபிக்கு பதிலாக நீங்கள் எடுத்துக்கலாம். தேங்க்யூ. ஏற்கனவே தலைமுடி உதிர்வை சீக்கிரமே சரி பண்ணி தலைமுடி நல்லா அடர்த்தியாக வளரக்கூடிய கருஞ்சீரகம் ஹேர் ஆயில் நான் சேல்ஸு கொண்டு வந்தேன். 2வதாக ஆதிசக்தி பெயின் கில்லர் ஆயில் அப்படின்ற உடல் வலி, எந்தவித எலும்பு வலி, கை கால் வலி, இடுப்பு வலி, மூட்டு வலி, தசை பிடிப்பு எல்லாத்தையும் சீக்கிரமே சரி பண்ணக்கூடிய ஆதிசக்தி பெயின் கில்லர் ஆயில் அப்படின்ற இந்த 2 ப்ராடக்ட்டையும் நான் சேல்ஸு கொண்டு வந்தேன். அதை தொடர்ந்து இன்னைக்கு என்னோட ஓன் ப்ராடக்ட் 3வதாக இந்த குளியல் பொடியை நான் லான்ச் பண்ணுறேன். இந்த குளியல் பொடி அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு 2 டீஸ்பூன் இல்லை 3 டீஸ்பூன் அளவு, தேவையான அளவு கொஞ்சமாக இந்த பொடி எடுத்துட்டு இது கூட தண்ணி சேர்த்து நல்லா குழைத்து உடல் முழுக்க நீங்கள் குளிக்கும் போது இதை தேய்த்து குளிக்கலாம். இப்போ மாவு தேய்ச்சி குளிப்பீங்க இல்லையா, அது மாதிரி இதை பயன்படுத்தலாம். முதல் மெத்தட். 2வது, டீனேஜ் வயதில் இருக்கக்கூடிய ஆண்கள், பெண்களுக்கெல்லாம் முகப்பரு அதிகமாக இருக்கும் இல்லையா, இந்த முகப்பரு வந்து போனதுக்கப்புறம் கரும்புள்ளி அப்படியே நின்று போயிருக்கு அப்படின்றவங்கலாம் கூட இது ஒரு தேவையான அளவு 1 டீஸ்பூன்லேருந்து மேக்ஸிமம் 2 டீஸ்பூன் வரைக்கும் எடுத்துக்கோங்க. ரோஸ் வாட்டர் அப்படி இல்லைன்னா பால் சேர்த்து நல்லா குழைத்து முகத்தில், கழுத்துலலாம் ஃபேஸ் பேக் மாதிரி அப்ளை பண்ணலாம். Dr. Maithili's 2-in-1 bath powder and face pack.
28 முக்கிய ஆயுர்வேத மூலிகையும் ஒன்று சேர்ந்த கலவை. அதிமதுரம், வெட்டி வேறு, நன்னாரி வேறு, வேப்ப இலை, வேப்பம்பூ, ஆவாரம்பூ, மகிழம்பூ, செம்பருத்திப்பூ, பாசிப்பயிறு, கடலைப்பருப்பு, கஸ்தூரி மஞ்சள், பன்னீர் ரோஜா இதழ், கார்போக அரிசி, கோரைக்கிழங்கு, பூளாங்கிழங்கு, சந்தனம், முல்தானி மெட்டி, பாதாம் பொடி, எலும்பச்சை தோல், ஆரஞ்சு தோல், வசம்பு, வெந்தயம், கற்றாழை, துளசி இலை, குப்பமேனி இலை, கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய். இதை ஆர்டர் செய்ய கீழே தெரிகிற மெயில் ஐடிக்கு காண்டாக்ட் பண்ணீங்கன்னா ப்ராடக்டோட கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு அனுப்பி வைப்போம். ஏகப்பட்ட ஹெர்பல் ஆயில் இருக்கு இல்லையா, கரிசலாங்கண்ணி தைலம், இப்படி நிறைய ஹேர் ஆயில் இருந்தாலும் ஸ்பெசிஃபிக்காக கலோஞ்சி ஆயில் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கருஞ்சீரக தைலத்தை நான் ஏன் சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப குறிப்பாக பார்த்தா கருஞ்சீரகத்தில் தைமோக்யூனோன் அப்படின்ற முக்கியமான ஒரு வேதிப்பொருள் அதிகமாக இருக்குது. எந்த ஒரு தாவரத்துலையுமே இல்லாத ஒரு வேதிப்பொருள் கருஞ்சீரகத்தில் மட்டுமே இருக்குது. அதான் இந்த கருஞ்சீரகத்தோட ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லலாம். 1.5 வயசுலேருந்தே என்னோட ட்வின் டாட்டர்ஸ் நிறைய பேருக்கு தெரியும், எனக்கு ரெட்டை குழந்தைகள் தியாஷியா 2 பேருக்குமே பார்த்தீங்கன்னா 1.5 வயசுலேருந்தே இந்த கருஞ்சீரக தைலம் நான் சொந்தமாக வீட்டில் தயார் பண்ணி இதான் பயன்படுத்திகிட்டு இருக்கேன். 1.5 வயசுலேருந்து 2 வயசில் இருக்க குழந்தைகளுக்கு கூட இதை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பயன்படுத்தலாம். ஆதிசக்தி தைலம் அப்படின்ட்டு இது கலோஞ்சி ஆயில். அவுட் ஆஃப் சென்னையில் இருக்கக்கூடிய என்னோட பேஷண்ட்ஸ், அதாவது மதுரை, மாட்டுத்தாவணி, தருமபுரி, கோயம்புத்தூர், கிருஷ்ணகிரியில் இருக்க என்னோட பேஷண்ட்ஸ்லாம் ஆர்டர் பண்ண ஆயில் பாட்டில்ஸ் கொரியர் அனுப்புறதுக்காக பேக் பண்ணிட்டு இருக்கோம். இன்கேஸ் விதின் சென்னைக்குள்ளேயே நியர்பை ஏரியாவில் இருந்தும் நேரில் வந்து வாங்க முடியாத பட்சத்தில் ஒரு சில பேஷண்ட்டுக்கு கொரியர் அனுப்புறதுக்காக ஆயில் பாட்டில்ஸ் அதையும் பேக் பண்ணியிருக்கோம். இவங்க பார்த்தீங்கன்னா கேகே நகரில் இருக்க ஒரு பேஷண்ட் நேரில் வந்து வாங்க முடியலன்றதுனால கொரியர் அனுப்பிட்டு இருக்கோம். ஸோ ரெட்டில்ஸ், கொளத்தூரில் இருக்கக்கூடிய ஒரு சில பேஷண்ட்ஸ்க்கும் நாங்கள் கொரியர் அனுப்பிட்டு இருக்கோம். ஒரே ஒரு சிங்கிள் பாட்டிலாக இருந்தாலும் ரொம்ப சேஃபாக பபிள் ரேப் பண்ணி உங்கள் கைக்கு வந்து சேரும். அண்ட் விதின் சென்னை இம்மீடியட்டாக வேணும், இன்றைக்கே வேணும் அப்படின்றவங்களுக்கு டன்சோ டெலிவரியும் பண்ணிகிட்ருக்கோம். என்னோட கிளினிக் அட்ரஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நேரில் வந்து வாங்க முடியும் அப்படின்றவங்க 10 to 3, மார்னிங் 10 till ஈவினிங் 3 PM வரைக்கும் கிளினிக்கில் இருப்பேன். நேரில் வந்து கன்சல்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இன்கேஸ் நேரில் வர முடியல, இதோட டீட்டெயில்ஸ் மட்டும் வேணும் அப்படின்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க என்னோட மெயில் ஐடிக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னா கம்ப்ளீட் ஆயிலோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு அனுப்பி வைப்போம். தேங்க்யூ.